காலையிலே நானும் காரணம் போய் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரே ரத்த கரையாகுது. எங்கே வேற எங்கே இருக்குது ரத்தம்? அருணே கழுவிட்டியாடா? கழுவிட்டியா? நாங்கள் பண்ணிட்டோம். அந்த சம்பவமே இதுதான். ஹரி தாமு கர்ணே செஃப் தாமு ஏய் கர்ணே ஏய் நீ பண்ணுற மாதிரி தான் போல இன்னைக்கு ஃபுல்லாக. அமல் பிரியாணி சாப்பிட்டு போர் ஆச்சிச்சு. நீ ஓம் பிரியாணியா? ஏய் அவர் கஷ்டப்பட்டு வந்து பண்ணிகிட்ருக்காரு. நீ நடுவில் போய் பண்ணி பேர் எடுத்துக்கிற பிரியாணியில். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக். ஸோ சண்டே வந்து ஃபஸ்ட் டே சொல்லி இருப்பேன் பாருங்கள். சண்டே ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்து காலையிலே கரண் கால் பண்ணி கூப்பிட்டான். கரண் வீட்டில் தான் ஃபங்க்ஷனு. கால் பண்ணி இந்த மாதிரி கறி வாங்கிட்டு வரணும்னு சொன்னான். ஸோ அதுக்காக தான் வந்து டியோ எடுத்துகிட்டு போயிட்டு கறி வாங்கிட்டு வந்தோம். அதனால தான் காலையிலே ஒரு ரத்தக்கரை மாதிரி சொன்னேன். ஸோ இப்போ நான் வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போது கரண் வீட்டுக்கு தான் கிளம்பிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கூப்பிட்டான். அது மாதிரி சாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கிளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். ஸோ நான் குளிக்க போனதுனால அம்மளை அமுச்சு விட்டேன். அம்மாவும் அப்புறம் தங்கச்சியும் வந்து அங்கே போயிட்டாங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து ஈவினிங் வேறு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அவர் டக்குன்னு போயிட்டு வந்துட்டார். ஸோ நானும் அம்மளும் இப்போ போயிடுவோம். ஆக்சுவலாக மொத்தமாக போகலான்னு நினச்சேன். ஆண்டோ பிரசாந்த்லாம் வந்ததுக்கப்புறம் ஆண்டோ ஃபோனே எடுக்க மாட்டான். பிரசாந்துக்கு கால் பண்ணி பார்க்கணும். ஸோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் முக்கால்வாசி இன்றைக்கி கரண் வீட்டிலே வ்ளாகு வந்துடும்னு நினைக்கிறேன். முக்கால்வாசிலாம் இல்லை, கொஞ்சம் அதுக்கப்புறம் வேறு வேலை இருந்தால் வேறு வேலையை பார்க்குறதுக்காக போகணும். ஆமாம், இவனுங்களை நம்பி சாப்பிட வந்தால் உட்காந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. எனக்கா பசி வேறு எடுக்குது. பிரசாந்த், பிரியாணி கறி சோறு சாப்பிட்லாம் வா. ஆய் சிம்பு. இல்லை போதும் சிம்பு வாய்ஸ்லாம் வேணாம். சிம்புன்னு பேர் வச்சதே பெருசு உனக்கு. கர்ணே ஏய் நீ அப்புறமா பேசுறா. சாப்பாடு வைடா. வாணா நான் உன்னை காட்டக்கூடாதுன்னு தானே முடிச்சிட்டாங்க. இவெல்லாம் சாப்பிட்டு அதான் எல்லாமே முடிச்சிட்டாங்க. அவன் மேட்ச் பார்க்கணும் நல்லா இருக்கும். ஸோ கரண் வீட்டில் வந்து லஞ்சே வந்து ஈவினிங் போய் தான் சாப்பிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஆக்சுவலாக சாப்பிடும்போதே வந்து பார்ட்னர் கால் பண்ணி இந்த மாதிரி பப்பீஸ்னால் இப்போது கொஞ்சம் 2 நாள் முன்னாடி நான் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போட்டிருந்தேன். பார்ட்னர் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து 7 குட்டி போட்டுது. ஸோ அதை தான் வந்து ஸ்டோரி போட்டிருந்தேன். ஸோ டே ஆக வந்து ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்ததுனால அவங்க இன்றைக்கே வந்து இமீடியட்டாக இது பண்ணி ஆகணும், இல்லைனா டக்குன்னு வெக்கேட் பண்ணி ஆகணும் வீடுன்ற மாதிரி சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே டக்குன்னு கால் பண்ணி அழுதுட்டு ஒரு மாதிரி அவளுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 28 டேஸ் கிட்ட அவங்க வீட்லேயே அதை பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா மழை, சரி குட்டிங்களை தனியாக ரோட்டில் விட முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்ததுனால ப்ளூ கிராஸ் நிறைய பார்த்தாச்சு. அப்புறம் யூடியூப்பில் பார்த்து ப்ளூ கிராஸ் வேளச்சேரியில் இருக்குது, அங்கே தான் போய் விட்டா. ஸோ விட்டுட்டு வரும்போது லைட்டாக ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு போல் மேடமுக்கு. ஸோ அழுதுட்டா.
அழுதுகிட்டே கால் பண்ணோம். எனக்கும் சாப்பிட்டுனே இருக்கும்போது வெறுப்பாயிடுச்சே, என்னடா இப்படி கால் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து நானும் சரி சாப்பிட்டு அப்படியே கிளம்பி இங்கே வந்துட்டேன். ஸோ ரொம்ப நேரமாக வீட்டில் தான் இருக்கேன், சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன மைண்ட் செட்டில் ஓடுதுன்னா, இந்த மாதிரி அந்த 7 குட்டிங்களுக்கும் ஒரு இடம் கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து சான்ஸ் இல்லை, ஏன்னா நம்ம கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்களும் வந்து ரிட்டன் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒன்ஸ் கொடுத்துட்டு போனால் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் கூட யாருன்னா கேட்டால் கூட வந்து டக்குன்னு அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இதுக்கப்புறம் கேட்டாலும் வந்து அது பாசிபிள் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பட் 7மே வந்து நல்லா வளரும் என்று நினைப்போம். நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் என்று நம்ம நினச்சிட்டு, ஏன்னா மற்ற நாய்க்குட்டிங்களையும் பார்க்குற மாதிரி தான் அவங்களும் நல்லா தான் பார்த்துப்பாங்க. பட் இருந்தாலும் கூடயே இருந்துட்டு கொடுத்துட்டு வரும்போது ஒரு கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் நல்ல வேலை நான் வந்து பார்ட்னர் வீட்டுக்கு போய் அந்த குட்டீஸை பார்க்கறதுக்காக பார்க்க போயிருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஸோ பார்க்காத வரைக்கும் ஓகே தான் அப்படின்னு தான் நான் இருக்கிறேன். எனக்கும் வந்து இந்த கேல்ஸ் வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கும் வந்து குட்டி நாய் குட்டி பப்பீஸ்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். பிஸ்கெட் வாங்கி போய் போடுவேன். இந்த மாதிரிலாம் நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பிஃபோர் கேல்ஸ் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே அந்த அளவுக்கு தெரியாது. நான் வந்து பெருசாக நோட்டீஸ் கூட பண்ண மாட்டேன். ரோட்டில் இப்படி போகிறாங்களா இப்படி வராங்களா நான் நோட்டீஸ் பண்ணவே மாட்டேன். நான் இப்படி தான் இருந்தேன். கேல்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இதெல்லாம் வந்து ரோட்டில் இருக்கிற நாய்க்குட்டிங்களை கூட நோட்டீஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நான் இப்போ ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, சும்மா எனக்கு ஏதோ தோணிச்சின்னு சொல்லி பேசிட்டேன். ஆக்சுவலாக இப்போ வந்து என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, எனக்கே தெரிலங்க. போயிட்டு வந்தாச்சு, மணி 7:30 கிட்டே ஆச்சு. சண்டே வந்து வீட்டுக்குள்ளேயே தான் போய்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட. இப்போ தான் வந்து கரண் திருப்பி கால் பண்ணா, வாடா வீட்டுக்கு வாடான்னா. பசங்களாம் அங்கே தான் இருக்காங்க. ஸோ அங்கே போய் பசங்க கூட சும்மா கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்து ஆல்ட் ஆகிட வேண்டியது தான். அவ்வளோதான், இந்த சண்டே நம்மளுக்கு முடிய போகுது. டைம் என்னடா இருக்கும், ஒரு 2 மணி இருக்குமா, 2 1:30 மணி ஆகுதுங்க. ஜாலியாக நின்று டீ குடிச்சிட்டு இருக்கோம். நான் மட்டும்தான் இன்னும் வீட்டுக்கு போகல. நான், பாலா, தீபன் 3 பேர் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கோம் ஜாலியாக. நான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்து ரொம்ப நேரம் ஆகுது. இப்போது டீ குடிச்சிட்டு தீபன் வீட்டுக்கு தான் போகிறேன். தீபன் வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே உட்காந்து வ்ளாகை ஃபினிஷ் பண்ணிட்டு படுத்து தூங்கிடுவேன். மறுநாள் காலையில் தான் வீட்டுக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு கீழே கேட்டு பூட்டிட்டாங்க. தீபன் இப்போ தான் கேட் சாத்தின்னு வந்து நிற்கிறான். வாங்க தீபன். தீபனுக்கும் வந்து கரண் வீட்டில் வந்து விளையாடினே வந்து டைம் பாஸ் ஆகிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஜாலியாக வந்து கரண் வீட்டில் விளையாட்டோம். ஆனால் டெய்லி இந்த மாதிரி லேட்டாக போனால் வேலைக்கு ஆகாது. எப்போவுமே வந்து சாப்பிட போகிறோம், இல்லை மூவி போகிறோம், அடிக்கடிக்கு வந்து நானும் தீபனும் வந்து வெளியே போவோம். ஸோ அதை வச்சு தான் வந்து வெளியே போவோம். ஸோ இன்றைக்கி வந்து சடனாக வந்து வீட்டில் இன்ஃபார்மே பண்ணாமல் வந்து வெளியே போனோமா. ஸோ அதனால் வீட்டிலேருந்து நான் சாவியே எடுத்துன்னு வரலைங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கிற மாதிரி தான் வந்து கேட் இருக்கும். இதோ இந்த கேட்டு மாதிரி தான் கேட் இருக்கும். அந்த கேட் பூட்டி இருக்குது. சாவி வந்து அப்பா வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டார் கடையில். அதனால் இன்றைக்கி நான் தீபன் வீட்டுக்கே வந்துட்டேன். சரி இப்போ போய் வீட்டில் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு. நம்ம இடம் ஒரு காலியாக இருப்பார். ஆமாம், அன்றைக்கி நம்ம இங்கே தான் வண்டியை விட்டோம். இங்கே தான் வண்டி இப்போ வரைக்கும் இருக்க வேண்டியது. பட் நம்பர் வராத காரணத்தினால் இல்லாத வந்து நாங்கள் முன்னாடி ஒரு இடமும் காலி பண்ணி வச்சுக்கிறாங்க. விடலாம். அப்படியா, ஏதோ ஒன்று நம்பர் வராததுனால வண்டி வீட்டில் தூங்குது. இப்போ 3 வீடு காலி பண்ணுறாங்க. அதனால் 3 பார்க்கிங் காலி பண்ணுறாங்க. அப்படியா, பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஸோ ஓகே காய்ஸ், ஸோ சண்டே பார்த்தீங்களா, எங்களுக்கு இவ்வளோ ஒர்ஸ்ட்டாக தான் போச்சு. ரொம்ப ஜாலியாக போச்சுன்னு சொல்ல முடியாது. ரோட்டில் நடந்து வர நிலமையாக போச்சு வண்டி இல்லாத காரணத்தில். ஏன்னா என்னோடய டியோ கூட பெட்ரோல் நம்ம ட்ரை இன்னைக்கு அது கூட வீட்டில் இருக்குது. அது சாவியும் வச்சுட்டு கரண் வீடு பக்கத்தில் நான் நடந்து வந்தேன். அப்புறம் தான் வந்து வீட்டில் கால் அடித்து சொன்னாங்க, வீட்டில் இந்த மாதிரி சாவி இல்லை, ப்ளா ப்ளா ப்ளா. ஸோ ஓகே காய்ஸ், சண்டே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாங்களும் வந்து கிளம்புறோம். டாட்டா பாய், டேக் கேர், see you all in. மீண்டும் டெய்லி என் vlog பார்த்து கற்றுக்கிட்டான் போல. இல்லை மீண்டும் சந்திப்போம். அது என்னோட டைலாக். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். See you all in another video. Bye.